நாளில் ஒட்டுமொத்த சென்னை நகரம் பவுன்ஸ் பேக். இன்னமும் சரி செய்யக்கூடாத பகுதிகள், சரி செய்ய வேண்டிய பகுதிகள் இருந்து பல்வேறு இடங்கள்ல இருக்குது. உதவி குரல்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அவ்வளவுக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி மக்களிடமிருந்து வாக்குகளை பெற்று வென்ற அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், நகராட்சி தலைவர்கள், மேயர்கள் இப்படி வந்து ஒவ்வொன்றையும் வந்து திமுக அரசு பிரித்து ஒவ்வொரு பகுதி வாரியாக அவர்களை அனுப்பி மக்களுக்கு அந்த பகுதி மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. குறிப்பிட்ட பகுதியில் மின்சாரம் இல்லைன்னா என்ன காரணம் மின்சாரம் வரல, மின்சாரத்தை விட்டால் உயிர் சேதம் ஏற்படும், மின்சாரத்தை அங்கே அனுமதித்தால் உயிர் சேதம் ஏற்படுத்தும் அப்படிங்கிற அச்சமூட்டக்கூடிய பகுதிகளில் மட்டும்தான் மின்சாரம் தர இருக்கே தவிர கிட்டத்தட்ட வந்து பெரும்பாலான பகுதிகளில் மின்சாரம் வந்துருச்சு. அது பார்த்தீங்கன்னா திமுகவினுடைய அமைச்சர்கள் எப்படி வேலை செய்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா திருவெற்றியூர் பகுதியில் இருக்கோம். திருவெற்றியூர் பகுதி இந்த மணலி இந்த மாதிரி எண்ணூர் இது இந்த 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 சட்டமன்ற தொகுதி வந்து கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதியாக இருந்தது. ஏன்னா வட சென்னைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மற்ற சென்னையோட அதாவது எளிய மக்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியில் அதுவும் பார்த்திங்கன்னா மக்களுடைய ஜன நெருக்கடி அதிகம், குறைவான இடத்தில் மிக அதிகமான வீடுகள், மிக அதிகமான மக்கள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக வந்து இந்த பகுதி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா அமைச்சர்களை நியமித்து உடனடியாக அரசு இயந்திரங்களை முடுக்கிவிடுவதற்கான ஒரு வேலையை வந்து அரசு செஞ்சுருக்காங்க. 2015 நீங்கள் எந்த சட்டமன்ற உறுப்பினரோ எந்த அமைச்சரோ நீங்கள் தெருக்களில் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அன்றைக்கி இருந்த மேயர் எங்கே இருந்தாங்கன்னு யாருக்குமே தெரியல. ஆனால் இந்த 2023 வெள்ளத்திற்கு பிறகு எல்லா தெருக்களிலும் அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் கவுன்சிலர்களும் நகராட்சி தலைவர்களும் திமுகவினுடைய உறுப்பினர்களும் வந்து சேர்ந்துக்கிட்டு வந்து மக்களுக்கு வந்து பணி செய்கிறது அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் தண்ணி நிற்கி தான் அந்த பகுதியில் போட் ஏறி போகிறாங்க. நீங்கள் வந்து நடக்கக்கூடிய பகுதியாக நடக்கக்கூடிய பகுதியில் வந்து மருத்துவ பணியில் செய்கிறாங்க. உணவு இல்லாத பகுதியில் உணவு கொடுக்குறாங்க. இது மாதிரி தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ கூட பார்த்திங்கன்னா திருவெற்றியூர் பகுதியில் நலப்பணிகளை துவக்கி வைக்கிறதுக்கு நம்மளுடைய அங்கே இருந்து அதிகாரிகளை முடுக்கிவிட்டு அரசு இயந்திரங்களை முடுக்கிவிட்டு வேலை செய்வதற்காகவே அரசால் வந்து அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இங்கே இப்போ நம்ம கூட வந்து பார்த்திங்கன்னா திரு சிவசங்கர் அவர்கள் இருக்காங்க, மதிவேந்தன் அவர்கள் இருக்காங்க, கலாநிதி வீராசாமி வடசென்னையினுடைய எம்பி இருக்கார், திரு KRN ராஜேஷ்குமார் இருக்கார். இவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து அரசால் நியமிக்கப்பட்டு போய் அதிகாரிகளை முடுக்கி விட்டு அரசு இயந்திரங்களை முடுக்கி வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து அதுக்கான நலத்திட்ட பொருட்களும் பார்த்திங்கன்னா பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே கொடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி 2015 எங்கேயாவது எப்போயாவது ஒருத்தரை நீங்கள் பார்த்துருக்க முடியுமா? ஒரு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினரை, ஒரு அமைச்சரை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்க முடியுமா? இந்த கேள்வி தான் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டிய கேள்வி. ஏனென்றால் 177 ஆண்டுகளில் பெய்யாத ஒரு பெருமழை இது. 177 ஆண்டுகளில் மூன்றாவது மிகப்பெரிய மழை. நம்ம வந்து அன்றைக்கு இருந்த சென்னைங்கிறது வந்து சென்னையினுடைய மக்கள் தொகையே ரொம்ப குறைவு. இன்றைக்கி வந்து 1,20,00,000 பேர் சென்னையில் இருக்காங்கன்னா அன்றைக்கு இருந்த மக்கள் தொகை 1846 எவ்வளோ மக்கள் தொகை இருந்திருப்பாங்க? ரொம்ப குறைவாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1996 ஒரு பெருமழை பெஞ்சிருக்கு. அன்றைக்கு இருந்த கவர்மெண்ட் அன்றைக்கி வந்து ஒரு 40 லட்சம் பேர் 50 லட்சம் பேர் இருந்தாங்க. திமுக அரசு அன்றைக்கி ஆட்சி பொறுப்பு ஏற்ற சில நாட்களில் ஜூன் மாதம் 26ஆம் தேதி வந்து 343 அதாவது 34 சென்டிமீட்டர் வந்து ஒரே நாளில் பெஞ்சிருக்குது. அன்றைக்கு கலைஞர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற சில நாட்கள் தான் ஆயிருந்துச்சு. ஆனாலும் அவர் வந்து சரி பண்ணார். ஏன்னா அன்றைக்கி வந்து மக்கள் தொகை இந்தளவுக்கு சென்னை ஊதி பெருக்க ஒரு நகரமாக, ஒரு பறந்து விரிந்த நகரமாக மாறலை. 96 ஆட்சிக்கு பிறகு பல்வேறு நிறுவனங்கள், பல்வேறு ஐடி நிறுவனங்கள் வந்ததுக்கு பிறகு தான் சென்னை பார்த்திங்கன்னா ஒரு 3 மடங்கு பெரிய ஜனத்தொகை கொண்ட நகரமாக மாறிடுச்சு. இப்போ இவ்வளோ பெரிய பெருமழையை சந்தித்ததுக்கு பிறகும் சென்னை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கலாம். அதற்கான காரணம் திமுக அரசு, திமுக அரசினுடைய முன் யோசனை, திமுக அரசினுடைய உறுப்பினர்கள், அதனுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் இறங்கி மக்கள்கிட்ட வேலை பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ திருவெற்றியூர் பகுதியில் இருக்கிறோம். இப்போ பாருங்களா, ஒரு மக்கள் வந்து ஒரு ஒட்டுமொத்த மக்களுடைய புகார் வந்து என்ன வருதுன்னா, எங்களுடைய பகுதியில் வந்து தண்ணி மட்டும் வரலை, ஒரு எண்ணெயும் கலந்து வருதுன்னு சொல்லி ரசாயன எண்ணெயும் கலந்து வருது ஒரு புகார் அளிக்கிறாங்க. ஸ்பாட்டுக்கு அமைச்சர்கள் போகிறாங்க. அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு அவர் உங்களுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும், யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து மழை நேரத்தில் ரசாயனத்தை வந்து திறந்து விட்டது அப்படின்னு சொல்லி அது உடனடியாக அது வந்து ஒரு குழுவை அமைக்கிறாங்க. இது சென்னையில் இருக்கக்கூடிய திருவெற்றியூர் பகுதியில் ராஜாஜி நகரில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் வந்து ஒரு குடும்பம் மாட்டியிருக்கு, உதவிக்கு ஆளே இல்லை, முதல் தலை முங்கிருச்சுன்னு சொல்லி ஒரு சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி வருது. அந்த செய்திக்கு பரவலாக ரொம்ப இதாக வந்து ஃபார்வர்ட் செய்யப்படுகிறது. அது வந்து அமைச்சருடைய கவனத்துக்கு வருகிறது. உடனே அமைச்சர் அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாரு.
அமைச்சர் படகு எடுத்துக்கொண்டு அந்த ராஜாஜி தெருவுக்குள்ளேயே அவரே போகிறாரு. போய் பார்த்தா அங்கே வந்து அவங்க சொன்ன காலகட்டம் என்பது செவ்வாய்க்கிழமை. இவர் வந்து இவருக்கு தகவல் சமூக வலைத்தளங்களில் வரக்கூடிய தகவல் அது எப்போ வந்து வைரல் ஆகுதுன்னா வியாழக்கிழமை வைரல் ஆகுது. வியாழக்கிழமை வைரல் ஆனதுக்கப்புறம் அவர் வந்து அவர் இப்போ அடடா ஒரு குடும்பம் மாட்டிகிட்டு இருக்கேன்னு உடனடியாக படகுகளை தயாரிப்பு செய்து அந்த குறிப்பிட்ட அந்த பகுதிக்கு போனால் அங்கே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிய வருது அவர் அந்த தண்ணி வந்து ரொம்ப வற்றி விட்டு முழங்கால் அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. அதற்கு பிறகு அவங்க மீட்கப்பட்டு விட்டாங்க அப்படிங்கிற தகவல் வருது. இது மாதிரியான இந்த ஃபால்ஸ் கிளைம் இருக்குது பார்த்தீங்களா, அது நிறைய நடந்தது. ஒரு பக்கம் வந்து ஒரு 80 குடும்பங்கள் இருக்குதுங்க, ஒரு 30 பேர் இருக்காங்க, காப்பாற்றுவோம்னு சொன்னால் அதற்கு வந்து ஒரு அரசு இயந்திரம் பெரிய ஒரு தயார்படுத்தணும். ஒரு போட் எங்கேயோ ஒரு படகு இருக்கும், அந்த படகு வந்து ஒரு வேனில் ஏற்றி குறிப்பிட்ட பகுதிக்கு கொண்டு வந்து இந்த தாழ்வான பகுதியில் தண்ணி நிற்கிற பகுதியில் அந்த படகை இறக்கி அதற்கு பிறகு இப்போ நேரடியாக ஸ்பாட்டுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்க்கும் பொழுது அப்படி ஒரு நிகழ்வே அங்கே இல்லாமல் இருக்கும். அங்கே வந்து பகுதி சீரடைஞ்சு இருக்கும். அல்லது இருக்கக்கூடிய சூழல் இப்போ தண்ணி குறைஞ்சிருச்சு, தண்ணி வத்திருச்சு, தண்ணி ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே இருந்துச்சு, அப்போ தான் இந்த உதவி நாங்கள் கேட்டு போட்டிருந்தோம், அது 2 நாளைக்கு முன்னாடிங்கிற செய்திலாம் வருது. இது மாதிரியான விஷயங்கள் நடந்தாலும் முகம் சுளிக்காமல் மீண்டும் மீண்டும் அரசு இயந்திரங்கள் இயங்கிக் கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக இந்த வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய எளிய மக்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கான வந்து அந்த முகாம்கள் தேவை, மருத்துவ முகாம்கள் தேவை, உணவு வந்து தேவை. ஏன்னா வந்து வீடை விட்டு வெளியே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து முகாமில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சமைக்க முடியாது. அப்படிங்கும்போது வேறு வேலைக்கு வந்து உணவு கொடுக்கணும், பால் கொடுக்கணும், அதே மாதிரி பிரெட்டு போன்ற விஷயங்கள் கொடுக்கணுங்கிறதுலாம் வந்து தெரிந்து கொண்டு திமுக களத்தில் இருக்குது. நீங்கள் வந்து இன்னொரு விஷயம் யோசனை பண்ணி பாருங்கள். கோவிடுங்கிற அந்த நோய் தொற்று காலம் வருது. வரும்பொழுது அரசுக்கு இணையாக இயங்கியது யாருன்னா அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக. அன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லிலே வேலி அமைச்சு அவ்வளவு பேத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அதாவது சொல்லுவாங்க இல்லையா, அரிசியில் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் கட்டின மாதிரி கட்டி திமுக தலைவர் அன்றைக்கி எதிர்கட்சி தலைவராக இருந்தார். ஒவ்வொரு வீட்டுக்கு 25 கிலோ அன்றைக்கி கொடுத்தாரு. எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கே வந்து உணவாக கொடுங்கள், எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அங்கே உணவுப் பொருட்களாக கொடுங்கள்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்கும் காய்கறிகள் கொண்டு வந்து திமுகவினர் போய் கொடுத்தாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும். இன்றைக்கு அதிமுகங்கிற கொடி கட்டின காரே இல்லைங்க. சென்னை முழுக்க பார்த்தோம்னா அதிமுகங்கிற கொடி கட்டின காரே இல்லை. அந்த இடத்துக்கு வர துடிக்கக்கூடிய பாஜகவினுடைய கொடி கட்டின கார் கூட காணாம், எங்கேயுமே காணாம், யார்கிட்டையுமே வரல. மக்கள்கிட்ட போய் பார்க்கக்கூடியவர்கள் இன்னும் சொல்லப்போனால் மக்கள் கோபமாக இருக்காங்க. மக்கள் அதாவது அவங்களுடைய என்ன சொல்கிறதுனா அவங்களுடைய புற சூழ்நிலை, வீட்டை விட்டு வெளியில் போனால் தண்ணி நிற்கிது, இப்போ பொழப்புக்கு போக முடியாத ஒரு 2 நாட்கள் இருந்தது, இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற அந்த கோபம் இருக்குது பார்த்தீங்கன்னா. அந்த கோபத்தை வந்து அந்த கோபம் இருக்கக்கூடிய சூழல் இன்றைக்கி எதிர்கொள்கிறது. இன்றைக்கி சரியாயிருச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நேற்றைக்கு வியாழக்கிழமையே கிட்டத்தட்ட சகஜ நிலை திரும்பிடுச்சு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த கோபமாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் போய் எனக்கு சோறு கிடைக்கல, வீடு முங்கிருச்சு, இப்போ என்னுடைய டாக்குமெண்ட் நாசமாக போச்சு, என்னுடைய பொருட்கள் வீணாக போச்சுங்கிற ஒரு கோபம் இருக்குது பார்த்தீங்களா. அந்த கோபத்தோடு இருக்கக்கூடிய மக்களை எதிர்கொள்வது எவ்வளோ பெரிய விஷயம். திமுகவினர் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் போய் மக்களை போய் பார்த்தாங்க. இதுதான் உண்மை. வரலாற்றை நம்ம பதிய வைக்கிறோம். நம்ம வந்து ஒரு எக்ஸாகரேட் பண்ணி பேசுவதற்கோ எதுவுமே கிடையாது. ஒரு கட்சியினுடைய சார்பாக பேசுவது கூட கிடையாது. நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். எதிர்கட்சியாக இருந்த காலகட்டத்தில் திமுகவினுடைய செயல்பாடு, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் திமுக செயல் ரெண்டுமே ஒரே மாதிரியாக இருக்கும். அன்றைக்கு வந்து அரண்மனையில் இல்லாவிட்டாலும் அவன் அரசனாகவே இருந்தான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் ஆட்சியில் இல்லாவிட்டாலும் எதிர்கட்சியாக இருந்த திமுக ஒரு ஆளுங்கட்சி மாதிரி நடந்துக்கிட்டாங்க. இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக பார்த்தீங்கன்னா வீடுக்காக தெருவுக்காக கொண்டு போய் பால் சப்ளைலேருந்து எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் 1,20,00,000 பேர் 25 லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு நகரத்தை வந்து அதுவும் குறிப்பாக புறநகர் பகுதியிலலாம் பார்த்திங்கன்னா ஒரு கடலுக்குள்ளே ஒரு வீடு கட்டின மாதிரி தெரியுது. அந்த ஒரு குடும்பத்தில் அங்கே ஆள் இருக்காங்களா இல்லையா, அதை மீட்டெடுத்து வர்றது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். இந்த எல்லா ரிஸ்கையும் திமுக எடுத்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது, இவ்வளோ பெரிய ஒரு பெருமழை பெய்திருக்கிறது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய ஒரு சூழலுங்கிறது இல்லையா. ஊடகங்களுடைய துணை கிடையாது, ஊடகங்களுடைய கடுமையான வந்து நெருக்குதல், அதாவது இல்லாத பொருளாத எழுதக்கூடிய ஊடகங்கள், இவ்வளோ அரசுக்கு துணை இல்லாத ஊடகங்கள், இவ்வளவையும் வைத்து கொண்டு தான் இந்த அரசு இயங்கிட்டு இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழலை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த சென்னை பார்த்திங்கன்னா அதுலேருந்து மீண்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமாக சென்னை மீண்டு வந்துருச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு, 3 நாட்கள் ஆயிடுச்சு. 3 நாட்களில் பார்த்திங்கன்னா பெரும்பாலான மக்கள் சகஜ நிலைக்கு திரும்பிகிட்டு இருக்காங்க. வர முடியாத மக்களை மீட்டெடுத்து கொண்டு வருவதற்காக அரசு இயந்திரம் முடுக்கிவிடப்படுகிறது. முடுக்கிவிடக்கூடிய இடத்துல களத்தில் அமைச்சர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நகர்மன்ற உறுப்பினர்களும் மாநகர்மன்ற உறுப்பினர்களும் வந்து களத்தில் இருக்கிறாங்க.